ஹாய் விவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம் 2024 உலகளாவிய ரீதியில் அழிந்து போன பறவை இனங்கள். சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கவலை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐரோப்பா மற்றும் வட ஆப்பிரிக்கா நாடுகளை பூர்வீகமாக கொண்ட பறவையான நுமினியம் டெனியோரோஸ்டிஸ் அல்லது ஸ்லீனர் பில்லட் கவ்லவ் எனப்படும் பறவை இனம் நவம்பர் 2024 முதல் உலகளவில் அழிந்துவிட்டதாக சமீபத்திய அறிவியல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. மேற்கு சைபீரியாவின் சதுப்பு நிலங்களில் இனப்பெருக்கம் செய்து மத்திய திரைக்கடலையை சுற்றி குளிர்காலத்தை கழிக்கும் இந்த புலம்பெயர்ந்த பறவை இனம் கடந்த பிப்ரவரி 1995 மொராக்காவில் இருந்து பதிவாகியதாக இந்த அறிவியல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. உலக பாதுகாப்பு அமைப்பு IUCN ஐரோப்பா, வட ஆப்பிரிக்கா மற்றும் மேற்கு ஆசியாவின் பிரதேசங்களில் இருந்து அறிவிக்கப்பட்ட முதல் உலகளாவிய பறவை அழிவு இவை என்று சுட்டிக்காட்டப்பட்டிருக்குதுங்க. உலக பாதுகாப்பு அமைப்பின் சிவப்பு தரவுகளின் பட்டியலின்படி 11,000க்கும் மேற்பட்ட பறவை இனங்களில் 164 பறவை இனங்கள் அழிந்துவிட்டதாகவும் கடற்கரையோரங்களில் வாழும் 16 வகையான பறவைகள் ஆபத்தான நிலையில் உள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டாங்க. உலகம் எதிர்கொண்டுள்ள மிக ஆபத்தான அறிக்கையாக இது காணப்படுது. இயற்கை பாதுகாப்பு தொடர்பாக உலகம் எதிர்கொண்டுள்ள மிகவும் வேதனையான மற்றும் மிகவும் அழிவுகரமான கதைகளில் இதுவும் ஒன்றாக சொல்றாங்க. ஒப்பீட்டளவில் உலகின் பணக்கார மற்றும் மிகவும் திறமையான ஐரோப்பா இந்த விலங்குகளின் பாதுகாப்பிற்கு உத்தரவாதம் அளிக்கவில்லை என்றால் ஐரோப்பாவிற்கு வெளியே உலகின் பிற நாடுகளில் இந்த விலங்குகளின் பாதுகாப்பு தொடர்பாக நாம் என்ன உத்தரவாதம் கொடுக்க முடியும் எனவும் அவர் மேலும் சொல்லியிருக்கிறார். சுற்றுச்சூழல் மாசுபாடு மற்றும் உலகளாவிய பருவநிலை மாற்றம் ஆகியவை இந்த பறவை இனம் அழிவதற்கு முக்கிய காரணம் என்றும் சுற்றுச்சூழல் ஆய்வர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. ஓகே, நாங்கள் அடுத்த உலக வீடியோ சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.